பக்தியில போகும்பொழுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரும்ன்றது எல்லாமே நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு க்ஷணமுமே நம்மளால வந்து உணர முடியும் இல்லையா? So we should பக்தியில போகும்பொழுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரும்ன்றது எல்லாமே நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு க்ஷணமுமே நம்மளால வந்து உணர முடியும் இல்லையா? So we should ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு கூட நான் ஐ வில் லீவ் யூ ஆல் பை 7:30 அனுப்பிடுறேன். 72 ஓகேங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. जय राधा माधव कुंज बिहारी ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி जय राधा कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनदीरावनचारी यमुनातीरा ीरावनचारी यमुनदीरा वनचारी राग माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் பகவதே நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வா நரோத்தமம் நரம் நரம் செய்வ உத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவி சரஸ்வதி ததோ ஜாயாமுதீரயேத். ததோ நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷ யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா உத்தம ஸ்லோகே பகவத்கமஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. From Bhagavatam, 4th canto, 29th chapter, 72 sloka number. Jai Mahalakshmi Mataji. Next நீங்க வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நானும் வாசிக்கிறேன் மாதாஜி. நீங்க வாசிப்பீங்க. வெயிட் பண்ண. ஹரே गर्भे फाल्ये अभि औपौष्कल्यात् एकादशविधं तदा लिंगं नादृश्यते यूनः कुह्वां चन्द्रमसो यदा. हरे कृष्ण माताजी। गर्भे बाल्ये अबोष्कल्यात् एकादशविधं तदा लिंगं न दृश्यते यूनः गुह्वां चन्द्रमसो यदा. கர்ப்பே கர்ப்பத்தில், பால்யே குழந்தை பருவத்தில், அபி மேலும், அபோஷ்கல்யாத் முதிராத காரணத்தினால், ஏகாதச 10 புலன்களும் மனமும், விதம் வடிவத்தில், ததா அந்த சமயத்தில், லிங்கம் நுண்ணுடல் அல்லது தவறான ஆணவம், ந இல்லை, திருஷ்யதே தெரிகின்றது, யூன இளைஞரின், குஹ்வாம் அமாவாசை இருளில், சந்திரமச சந்திரன், யதா போன்று. மொழிபெயர்ப்பு என் பொருளுரை எழுதியவர் தெய்வ திரு ஸ்ரீ பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். ஒருவன் இளைஞனாக இருக்கும் பொழுது அவனது 10 புலன்களும் முழுவதுமாக, மனமும் முழுவதுமாக இயங்குகின்றன. ஆனால் ஆயினும் தாயின் கருப்பையில் இருக்கும் பொழுதோ அல்லது குழந்தையாக இருக்கும் பொழுதோ அமாவாசை இருளினால் முழு நிலைவு மறைக்கப்பட்டிருப்பது போல் உணர்வு புலன்களும் மனமும் மூடப்பட்டிருக்கின்றன. பொருளுரை: கர்ப்பப்பையில் இருக்கும் பொழுது ஒரு உயிர் பொருளின் பரு உடலும் 10 புலன்களும் மனமும் முழு வளர்ச்சி பெறுவதில்லை. அப்போது புலனுகர்ச்சி பொருள்கள் அவனை துன்புறுத்துவதில்லை. கனவில் ஓர் இளைஞன் தன்னுடன் ஒரு இளம்பெண் இருப்பதை உணரலாம். ஏனெனில் அப்போது அவனது புலன்கள் துடிப்பு மிக்கவையாக இருக்கின்றன. புலன்கள் முழு வளர்ச்சி அடையாத காரணத்தினால் ஒரு குழந்தையோ அல்லது சிறுவனோ தனது கனவில் இளம் பெண்களை காண்பதில்லை. இளமையில் ஒருவனது புலன்கள் துடிப்பாக செயல்படும். அப்போது அவனது கனவில் ஒரு இளம்பெண் இல்லை என்ற போதிலும் கூட அவனிடமிருந்து விந்து வெளியேறலாம். நுண்ணுடல் மற்றும் பரு உடலின் செயல்கள் நிலைமைகளின் வளர்ச்சியை சார்ந்தே இருக்கின்றன. நிலைவினை இங்கு சான்றாக காட்டியிருப்பது மிகவும் பொருத்தம் உடையதாகும். அமாவாசை இருளில் உண்மையில் முழு நிலவு இருக்கத்தான் செய்கிறது. ஆயினும் நிலைமைகளுக்கு ஏற்பாது இல்லாதது போல் தோன்றுகிறது. அதுபோல் உயிர் பொருளிடம் புலன்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆயினும் நுண்ணுடல் மற்றும் பருவுடல் வளர்ச்சி அடையும் பொழுதே அவை துடிப்புடன் செயல்படுகின்றன. பருவுடலின் புலன்கள் வளர்ச்சி அடையாத வரையில் அவை நுண்ணுடலில் செயல்படுவதில்லை. அதுபோல் நுண்ணுடலில் ஆசைகள் இல்லாதிருக்கின்ற காரணத்தினால் பருவுடல் ஹரே கிருஷ்ணா என்பது இல்லாதிருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்த்தே ஹி அவித்யமானே அபி சம்ஸ்ருதிர்ந நிவர்த்ததே
ध्यायादो विषयान् अस्य स्वप्ने अनर्थागमो यदा. எஸ் வினிதா கேசரி மாதாஜி வாசி. மாதாஜி கலாவதி மாதாஜி. அவங்களும் வாசிக்கிட்டும், அடுத்து நீங்க வாசிப்பீங்க. ஓகே हरे மாதாஜி. कृष्ण माताजी। आते हि अविद्यमानेऽपि संश्रुतिर्न निवर्तते यायतो विषयान् अस्य स्वप्ने नर्थागमो यथा. அர்த்தே புலனுகர்வு பொருட்கள் உறுதியாக அவித்தியமானே இல்லாதிருந்தும் அபி இருந்த போதிலும் சம்ஸ்மிருதி பௌதீக தோற்றம் ந இல்லை நிவர்த்ததே முடிவுறுதல் தியாயத தியானித்தல் விஷயான் புலன் உணர்வு பொருட்கள் அஸ்ய உயிர்களின் சொப்னே கனவில் அனர்த்த தேவையில்லாத விஷயங்களின் ஆக்கம தோற்றம் யதா போன்று. மொழிபெயர்ப்பு. உயிர் மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. உயிர் பொருள் கனவு காணும் பொழுது புலன் உணரும் பொருட்கள் உண்மையில் அங்கே இருப்பதில்லை. ஆயினும் ஒருவனுக்கு புலன் உணர்வு பொருட்களோடு தொடர்பிருக்கின்ற காரணத்தினால் அவை வெளிப்படையாக தோன்றுகின்றன. அதுபோல் வளர்ச்சி அடையாத புலன்களை உடைய உயிர்பொருள் புலன் உணர்வு பொருட்களுடன் சரியாக தொடர்பு கொள்ளாமல் இருந்த போதிலும் வெளிப்பாட்டினை அவன் நிறுத்துவதில்லை. பொருளுரை. சில நேரங்களில் குழந்தையாக இருக்கின்ற காரணத்தினால் அவன் முற்றிலும் தூய்மை ஆனவனாக இருக்கின்றான் என்று சொல்லப்படுவதுண்டு. ஆனால் இதில் உண்மை இல்லை. நுண் உடலில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பலன் தரும் செயல்கள் 3 உடன்பாடு நிலைகளில் தோன்றுகின்றன. ஒன்று பீஜம் வேர் என்றழைக்கப்படுகிறது. மற்றொன்று கூடஸ்தம் ஆசை என்றழைக்கப்படுகின்றது. பிறிதொன்று பலோன்முகம் பலன் தருவதற்குரியது என்றழைக்கப்படுகிறது. வெளித்தோன்றும் நிலையானது பிராப்தம் ஏற்கனவே செயலில் இருப்பது என்றழைக்கப்படுகிறது. உணர்வுள்ள அல்லது உணர்வற்ற நிலையில் நுண்ணுடல் அல்லது பரு உடலின் செயல்கள் வெளிப்படாதிருக்கலாம். ஆயினும் இந்நிலைகளை விடுதலை பெற்ற நிலைகள் என்று அழைக்க முடியாது. ஒரு குழந்தை அறியாமையில் இருக்கிறது என்றால் அதற்கு விடுதலை பெற்ற ஆத்மா என்று பொருள் அல்ல. எல்லாம் தனியாக மறைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல் உரிய காலத்தில் எல்லாம் வெளிப்படுகின்றன. ஏன் நுண் உடலில் சில வெளிப்பாடுகள் இல்லாதிருந்த போதிலும் புலன் இன்பத்திற்கான பொருட்கள் செயல்படலாம். இதற்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் சான்று வித்துதானே வெளியேறுதல் என்பதாகும். வித்து தானே வெளியேறுதல் என்பதாகும். பருப்பொருட்கள் வெளிப்படாதிருக்கும் பொழுதும் இங்கே ஜடப்புலன்கள் செயல்படுகின்றன. இயற்கையின் முக்குணங்கள் நுண் உடலில் வெளிப்படாதிருக்கலாம். ஆனால் முக்குணங்களின் மாசு அப்படியே இருந்து உரிய காலம் வரும்பொழுது வெளிப்படுகிறது. நுண்ணுடல் மற்றும் பரு உடலின் எதிர் செயல்கள் வெளிப்படவில்லை என்றால் கூட ஒருவன் பௌதீக நிலையில் இருந்து விடுதலை பெறுவதில்லை. ஆகையினால் ஒரு குழந்தையும் முக்தி பெற்ற ஆத்மாவும் ஒன்றுதான் என்று கூறுவது தவறாகும். ஹரிகிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட். ஏவம் பஞ்சவிதம் லிங்கம் திரிவ்ருட ஷோடச விஸ்ருதம் ஏஷ சேதனயா யுக்தோ ஜீவா இதி அபிதீயதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் பஞ்சவிதம் லிங்கம் திரிவ்ருட் ஷோடச விஸ்ருதம் ஏஷ சேதனயா யுக்தோ ஜீவ இதி அபிதீயதே. ஏவம் இவ்வாறு பஞ்ச விதம் 5 புலனுகர்ச்சியின் பொருட்கள் லிங்கம் நுண்ணுடல் திரிவ்ருத் முக்குணங்களினால் பாதிக்கப்பட்டு ஷோடச 16 விஸ்ருதம் விரிவடைந்து ஏஷக இந்த சேதனையா உயிருடன் யுக்த இணைந்து ஜீவ புது பந்தப்பட்ட ஆத்மா இது இவ்வாறு அபிதீயதே அறிந்து கொள்ளப்படுகிறது. மொழிபெயர்ப்பு. 5 புலனுகர்ச்சி பொருட்கள் 5 புலனுகர்வு உறுப்புகள் 5 அறிவு புலன்கள் மற்றும் மனம்
ஒன்று என்று உடல் கூற்றின் விரிவுகள் 16 ஆகும். இவை உயிருடன் இணைந்து இயற்கையின் முக்குணங்களினால் பாதிக்கப்படுகின்றன. இவ்வாறு கட்டுண்ட ஆத்மாவின் தோற்றம் புரிந்து கொள்ளப்படுகிறது. பொருளுரை. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 15.7 கூறுகிறார். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதக் சனாதனக மனக் சஸ்தானி இந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. கட்டுண்ட உலகில் உள்ள உயிர்கள் எனது சிதறுண்ட பாகங்களாவர். வாழ்க்கை கட்டுண்டு கிடப்பதால் மனது உள்ளிட்ட 6 புலன்களுடன் அவர்கள் போராடி கொண்டு இருக்கின்றனர். இங்கும் கூட உயிர் 16 பௌதீக பொருட்களுடன் தொடர்பு கொள்வதோடு இயற்கையின் முக்குணங்களினால் பாதிக்கவும் படுகிறான் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. உயிர் 16 பொருட்களின் கலப்புடன் இணைந்து ஏற்படும் உருவமான ஜீவபூதம் என்னும் கட்டுண்ட ஆத்மா ஜட இயற்கையினுள் மிகவும் கடுமையாக போராடுகிறான். மொத்த வெளி உலக தோற்றமும் ஜட இயற்கையின் முக்குணங்களினால் முதலில் கிளர்ச்சி அடைகின்றன. மேலும் இவைகளே உயிரினது வாழ்க்கை நிலைகளாகின்றன. இவ்வாறு நுண்ணுடல்கள் மற்றும் பருவுடல்கள் வளர்ச்சி அடைகின்றன. இதற்கான பொருட்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் போன்றவையாகும். உணர்வு நிலையில் இப்பொழுது இதயத்துள்ள மூலசக்தியானது இயற்கையின் முக்குணங்களினால் கிளர்ச்சி அடைகின்றது. அதன் பிறகே மனம், புலனுணர்வு பொருட்கள், அறிவு புலன்கள் 5, உலகியல் நிலையில் செயற்படும் புலன்கள் 5 போன்றவற்றினாலான உயிரின் நுண்ணுடல் சாத்தியமாகின்றது என்று மத்வாச்சாரியார் கூறுகின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர்உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு பதகமலம் ஸ்ரீ குரும் வைஷ்ணவாம் ச श्रीरूपं साग्रजातं सहगना रघुनाथान्वितं सजीवं साद्वैतं सावधूतं परिजनासहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सहगना ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनि दिनामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லாருக்கும் நாம் இன்னைக்கு 72, 73, 84 ஸ்லோகங்கள், 3 ஸ்லோகங்களை பார்த்து அடுத்து தாமோதர் லீலையை கொஞ்சம் படிக்கலாம். ஓகே. கர்ப்பே பால்ய அபி अपौक्ष्य कल्यात् एकादशविधं तथा लिंगं न दृश्यते यूनः पूहां தந்திரமசோ யதா. ஒருவன் இளைஞனாக இருக்கும் பொழுது அவனது 10 புலன்களும் மனமும் முழுமையாக இயங்குகின்றன இல்லையா? ஆயினும் தாயின் கருப்பையில் இருக்கும் பொழுதோ அல்லது குழந்தையாக இருக்கும் பொழுதோ அமாவாசை இருளினால் முழு நிலவு மறைக்கப்பட்டிருப்பது போல உணர்வு புலன்களும்
அதாவது ஞானேந்திரியங்கள், ஓகே, மனமும் வந்து மூடப்பட்டிருக்கின்றன. அப்படின்னா வந்து அதாவது உணர்வு புலன்கள் எப்படி செயல்படணுமோ, அதாவது அந்த மாதிரி ஒரு பௌதீக நிலையிலிருந்து அது செயல்படுவது கிடையாது, இல்லையா? புலன்கள் இருக்கும், ஆனா அது பௌதீக நிலையில செயல்படாது. அதனால பௌதீக நிலையில் செயல்படாம இருக்கக்கூடிய எல்லா புலன்களுமே வந்து விடுதலைக்கானதுன்றது நாம நினைக்க கூடாது. அது மிக தவறு. அதுக்கான ஒரு இதுதான் இந்த ஸ்லோகமே சொல்லப்பட்டிருக்கு. குழந்தை பருவத்துல அந்த புலன்கள் வந்து முழுமையாக வளர்ச்சி அடையாததுனால அந்த புலன்கள் வந்து செயல்படாது. அதாவது ஸ்தூல நிலையில வந்து வளர்ச்சி கிடையாது. ஒரு முறை அது அந்த யவ்வன பருவத்து வரும்பொழுது அந்த புலன்கள் எல்லாமே வந்து வளர்ச்சி அடைந்திருக்கும். கர்மேந்திரியங்களும் சரி, ஞானேந்திரியங்களும் சரி, அதற்கேற்றவாறு செயல்படணும். இந்த பௌதிக தளத்தில் செயல்படணுமா, ஆன்மீக தளத்தில் செயல்படணுமா என்பது அந்த ஜீவன் தான் வந்து நிர்ணயிக்கணும், இல்லையா? ஏன் அவனுடைய மனதை கொண்டுதான் அது வந்து நம்ம சொல்ல முடியும். அந்த மனது எந்த குணாதிசயத்துக்கு கட்டுண்டு இருக்கின்றது என்பதும் நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதாவது உடனடியாக என்ன ஆகும்னா அந்த மாதிரி செயல்கள்லே, அந்த குணாதிசயத்துக்கு தகுந்த செயல்கள்லே அந்த புலன்கள் எல்லாம் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். சில பேருக்கு பொறாமை இருக்கும், சில பேருக்கு பெரிய மனசு இருக்கும், இல்லையா? சோ இதெல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு. சோ இங்கே குழந்தையாக இருந்தா அந்த குழந்தை வந்து அந்த ஒரு நிலையில வந்து முக்தி அடைந்ததுன்னு நம்ம நினைக்க கூடாது. முக்தி அடைந்திருந்தால் எதற்கு அது மீண்டும் பிறவி எடுக்கிறது, இல்லையா? அதையும் நாம் யோசிக்கணும். ஸோ அதாவது மீண்டும் பிறப்பு என்பது நம்முடைய கர்ம பலன்களை எல்லாம் வந்து இந்த இடத்துல அனுபவிக்கணுன்றதுக்காக தான் நம்ம பிறவி எடுத்திருக்கோம், இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அது வந்து அதாவது விடுதலை ஆனது என்று நாம கருதக்கூடாது. கருப்பையில் இருக்கும் பொழுதே ஒரு உயிர் பொருளின் பருவுடலும், அதாவது இந்த ஸ்தூல உடலும் 10 புலன்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், மனமும் வளர்ச்சி அடைவது கிடையாது, இல்லையா? இந்த பருவுடல் என்பது பஞ்ச மகாபூதங்களால் ஆனது, இல்லையா? அதனால அந்த 5 10 புலன்கள் என்பது கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்களை மொத்தம் 15 ஆயிடுச்சு. அடுத்து 1 மனம். சோ அப்பொழுது புலனுகர்ச்சி பொருட்கள் அவை அவனை துன்புறுத்துவது கிடையாது, இல்லையா? அந்த உந்துதல்கள் என்பது இருக்காது, இல்லையா? வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம், ஜிவ்வா வேகம், உதர பிரஸ்த வேகம், இதெல்லாம் இருக்கவே இருக்காது, இல்லையா? இந்த உந்துதல்கள் எல்லாமே வந்து வாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை பேசிதான் ஆகணும்ன்றது குழந்தை பருவத்துல இருக்கா? கிடையாது. அதே மாதிரி வந்து இதை சாப்பிட்டே ஆகணும்ன்றது வந்து குழந்தை பருவத்துல கிடையாது. அம்மா என்ன ஊட்டுறாலோ அந்த குழந்தை ஒரு வயது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா அதை தான் சாப்பிடும், இல்லைன்னா சாப்பிடாம போகும். சோ அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி எந்த ஒரு புலனுமே வந்து முழுமையாக வளர்ச்சி அடைந்த நிலையில் இருக்காது. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா கனவில் ஒரு இளைஞன் தன்னுடன் ஒரு இளம்பெண் இருப்பதை உணரலாம். ஏன்னா அவனுடைய புலன்கள் எல்லாம் வளர்ச்சி அடைந்து இருக்கிறது, இல்லையா? ஏனெனில் அப்பொழுது அவன் புலன்கள் துடிப்பு மிக்க, அதுவும் மேலும் எனர்ஜெட்டிக்கா இருக்கும். எங்க யூத்ல பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் வந்து ரொம்பவுமே எனர்ஜெட்டிக்கா இருக்கும். புலன்கள் முழு வளர்ச்சி அடையாத காரணத்தினால் ஒரு குழந்தையோ ஒரு சிறுவனோ தனது கனவில் இளம்பெண்களை காண்பது கிடையாது, 100%, இல்லையா? சோ ஏன்னா அந்த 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 மாதிரி ஒரு பார்வை திருஷ்டியே அவங்களுக்கு இருக்கா. ஸோ அதற்கேற்ற புலன்கள் எல்லாமே வளர்ச்சி அடைந்தாதான் அந்த ஹார்மோன்ஸ் கூட, இல்லையா, அதற்கான இருக்கக்கூடிய இந்த உடல்ல இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய அதாவது ஹார்மோன்கள்னா என்ன சொல்லுவோம் நம்ம? நாளங்களா சுரபிகள், இல்லையா? சுரபிகள், இல்லையா? நாளங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரத்த நாளங்கள், சுரபிகள். நம்ம இந்த பேங்க்ரியாஸ் இருக்கு, அடுத்து வந்து பிட்யூட்டரி கிளாண்ட்ஸ் இருக்கு, அடுத்து வந்து இந்த இது தைராய்ட் கிளாண்ட் இருக்கு, இல்லையா? அந்த மாதிரி ஈஸ்ட்ரோஜன், இது மாதிரி எல்லாமே நிறைய வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா உடல்ல வந்து தேவையானவற்றை எல்லாமே அந்தந்த வயதுக்கு ஏற்றவாறு வளர்ச்சியும் செயல்படும் தன்மையுமே வந்து ஏற்படணும். அதே சிறு பிராயத்துல அது எல்லாமே வந்து வளர்ந்து இருக்காது. ஸோ அதனால வந்து அது கண்டிப்பா செயல்படாது. அந்த புலனுக்கேற்ற தன்மை வந்து வெளிப்படுத்த முடியாது. அந்த புலன்கள் வளர்ச்சி அடைந்த பிறகுதான் அந்த புலனுக்கேற்ற செயல்பாடுகள் எல்லாமே வந்து வெளிப்படுத்த முடியும். இதைதான் நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே. இளமையில் ஒருவனது கனவில், அதாவது இளமையில் ஒருவனது புலன்கள் துடிப்பாக செயல்படும். அப்பொழுது அவனது கனவில் ஒரு இளம்பெண் இல்லை என்ற போதிலும் கூட அவனிடம் அந்த பிந்து வெளியேறலாம். அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கனவுல வந்து ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய அந்த ஒரு இதுவும் இல்லாத போனாலும்
அவனுடைய இடத்துல இருக்கக்கூடிய விந்து வந்து வெளியேற்றோம். அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஓகே. ஸோ அது அந்த மாதிரி கனவு கண்டுதான் நம்ம விந்தை வெளியேற்றணுன்றதெல்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அதாவது எப்படின்னா அந்த அந்த குவாலிட்டி வந்து இருக்கும் இல்லையா? அந்த அந்த சக்தி மிக்க அந்த குவாலிட்டி இல்லை, எல்லாமே இந்த ஆற்றல் தான். இந்த உடல்ல செயல்படுறது எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் தான். அதுதான் நம்ம வந்து செயல்படுத்துறோம். அந்த துடிப்பா செயல்படக்கூடிய வேற எல்லா செயல்களும் கூட, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இளமையில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்க வந்து குடுத்தீங்கன்னா எந்த வேலையுமே டக் டக் டக்குன்னு முடிச்சிருவாங்க. அதே அவங்களே ஒரு 35, 40 வயசுக்கு போங்களேன், அந்த ஸ்லோனஸ் வர ஆரம்பிச்சிடும். 50 வயதுல இன்னும் ஜாஸ்தி, 60, 70 வயதுல இன்னும் ரொம்ப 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 ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? ஆனா அதே வந்து ஒரு 20 வயசுல இருந்து இந்த 35 வயசு பாத்தீங்கன்னா அந்த 15 ஆண்டுகள் வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணுவாங்க இல்லையா? ஒரு புறம் வந்து நம்ம பெண்களே எடுத்துக்கோங்க. பெண்கள் வந்து எப்பவுமே we are prone to do மல்டி டாஸ்கிங் இல்லையா? 3 அடுப்பு 4 அடுப்பு இருக்குன்னா ஸ்டவ், இப்பெல்லாம் 4 அடுப்பு பர்னர் மினிமம் வச்சிருப்போம் வீட்டுல இல்லையா? ஒரு புறம் வந்து சாதம் வந்து கொதிச்சுட்டு இருக்கும், ஒரு புறம் சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கும், ஒரு புறம் பொரியல் பண்ணுவோம், ஒரு பக்கம் டிஃபன் பண்ணுவோம் இல்லையா? ஒரு புறம் வந்து பாலை கலந்து கொடுப்போம், ஒரு புறம் வந்து வேற ஏதோ தண்ணீரை பிடிச்சி வைக்கணும். இத்தனை டாஸ்கிங் இல்லை. ஒரு புறம் வேற எதையும் எடுத்து வைக்கணும், ஒரு புறம் போன் வந்தா போன் பேசணும், இன்னொரு பக்கம் பாகவதத்தையும் கேட்டுட்டு இருப்போம். பண்றோமா இல்லையா? இது அத்தனையுமே வந்து ஓரளவுக்கு நல்லா போக்கஸ்டாவே பண்ணக்கூடிய வயது இந்த 35 வயதுக்குள்ள செய்யக்கூடிய செயல்கள். ஆனா அதற்கப்புறம் வந்து நமக்கு ஸ்லோவா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லாருக்குமே இது கிரவுண்ட் ரூல் கிடையாது. பட் ஆவரேஜா வந்து இன் ஜென்ரலா வந்து மறதி என்பது நமக்கு பொறுப்புகளினால் சூழப்பட்டு அதாவது சிலது எல்லாமே நம்ம மறக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கு போயிடும். அதன் பிறகு மீண்டும் நினைச்சுதான் அதை செய்யப்படுத்த முடியும் இல்லையா? அது போல ஸோ அந்த வயது 35, 40 வயதுக்கு மேல வரக்கூடிய இதெல்லாமே ஸ்லோனஸ் இதெல்லாமே வந்து வர ஆரம்பிக்கும். இப்படி ஒன்னொண்ணுமே வந்து நம்ம செயல்படக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்க குறைய ஆரம்பிக்கும். அதனாலதான் 50 வயதுக்கு மேல வானப்பிரஸ்த நிலை வந்து செயல்படுத்துவதும் மிக சுலபம். ஏன்னா நம்முடைய உடலினுடைய உந்துதல்களை எல்லாமே நம்மளால ஓரளவுக்கு பக்குவப்படுத்தக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம வந்திருப்போம். ஸோ அதனால இந்த ஆசிரமங்களே வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது வந்து அதற்கேற்றவாறுதான் இல்லையன்றதை நாம புரிஞ்சுக்கிறோம். நுண்ணுடல் மற்றும் பருவுடலின் செயல்கள், அதாவது சூக்மம் மற்றும் ஸ்தூலத்தினுடைய செயல் நிலைமைகளை வளர்ச்சி சார்ந்தே இருக்கின்றன. எப்படி, அதாவது முழுமையான வளர்ச்சி அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த ஸ்தூலமும் சூக்மமும் செயல்படும். ஸோ பிசிக்கலி ஸ்தூலம் வந்து வளர்ந்துடும். ஆனா இந்த சூக்மம் வந்து அதனுடைய குவாலிட்டியை கொண்டுதான் அது வந்து வித்யை மற்றும் ஆவித்யில இருக்கான்றதை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுமே ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தோடு தான் வந்து இந்த இடத்துல பிறக்கிறான் இல்லையா? அதற்கு காரணம் அவனுடைய கர்ம பலன்களும், மேலும் அவனுடைய அதாவது அந்த சூக்ஷ்ம உடலில் தாங்கி சென்றிருக்கக்கூடிய உணர்வுகளுமே தான் காரணம் இல்லையா? அதாவது முந்தைய ஜென்மத்தினுடைய தொடர்போடு அது வந்து கண்டிப்பா இணையப்பட்டிருக்கும். அதனால ஒரு பர்டிகுலர் வளர்ச்சி நிலை என்பது அந்தந்த ஜீவன்களை பொறுத்து தானே தவிர ஒருத்தலை போல ஒருத்தர் கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல இருக்கவே முடியாது. அதனாலதான் நம்ம எல்லாருமே ஈவன் பாக்குறதுக்கு கூட நாம வந்து வெவ்வேறு தோற்றங்களை நாம பெறக்கூடிய அந்த பாதையை நமக்கு கிடைக்க பெறுகிறது. அதனால ஒருத்தரை போல ஒருத்தர் இருக்கிறது வெரி வெரி ரேர். அந்த ட்வின்ஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா ட்வின்ஸ் கிட்ஸ்ல அவங்களுமே சில வேறுபாடுகள் இருக்கும் இல்லையா? அது போல நம்ம வந்து we can't predict இந்த வளர்ச்சி, அதாவது அதாவது நுண்ணுடல் உடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நாம என்றைக்குமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நிலவினை இங்கு சான்றாக எக்ஸாம்பிள் அனாலஜி ஓமை என்ன கொடுத்துக்கப்பட்டிருக்குன்னா, நிலவு நமக்கு தெரியும். சந்திரன், அதாவது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் என்று 2 பட்சங்கள் உண்டு இல்லையா? ஸோ அப்போ இந்த சுக்லபக்ஷத்தினுடைய அதாவது அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா பௌர்ணமி தான் வந்து ஃபுல் முழு நிலவன் நம்ம பார்க்க முடியும். அதே கிருஷ்ணபக்ஷம் என்பது அமாவாசையை தான் நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா? ஸோ அப்படி இந்த முழுசா நம்ம நிலவை பார்க்கும்பொழுது நம்ம வந்து முழுமையாக நம்ம அந்த செயல்படும் தன்மையை வந்து பெற்றிருந்து அது எவ்வாறு வந்து அது செயல்படுத்தணும்ன்றத வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைக்கு நாம எடுத்துரைக்கலாம். ஆனா எடுத்த உடனே 0ல இருந்து அது 15க்கு போயிடுறதா கிடையாது. இட் டேக்ஸ் டைம் இல்லையா? அது போல நம்ம வாழ்க்கையிலுமே வந்து இந்த புலன்களுடைய செயல்பாடுகளை நாம படிப்படியா தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். முழுமையாக ஒரேடியா நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. மேலும் அதே மாதிரி கிருஷ்ணபக்ஷ காலத்துல பாத்தீங்கன்னாக்கா அதாவது தேய்மானம் ஆகி நம்ம நிலவையே பார்க்க முடியாது. உண்மையிலே நிலவு எங்கேயும் போறது கிடையாது. நிலவு என்பது எது சொல்லுங்க? நிலவு எவ்வாறு நம்ம வந்து வர்ணிக்கிறோம் நாம இங்க பார்க்கும்பொழுது
நிழல் தான் மாதாஜி. எதனுடைய நிழல் மாதாஜி? சூரியனுடைய மாதாஜி சூரிய ஒளியினாலதான் தெரியும். சூரியனுடைய நிழல் தான் நிலவு சூரிய என்பது. ஒளியினாலதான் சூரியனுடைய தெரியும். ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து நிலவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த இதுதான் இரவுல வந்து நமக்கு அந்த இதுவா, அதாவது சந்திரனாக நமக்கு காட்சி அளிக்கிறது இல்லையா? ஆயினும் நிலைமைகளுக்கேற்ப அது இல்லாதது போல தோன்றுகிறது. அது போல உயிர் பொருள்களுடன் புலன்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனா அது செயல்படும் இது திறன் வந்து வேறுபட்டிருக்கும் இல்லையா? எப்படி இந்த சந்திரன் இருந்தாலும் அவன் காலத்தினுடைய கட்டாயத்தினால வந்து இருளினால் வந்து மறைக்கப்படுகிறான் இல்லையா? அப்போ அவன் நிலவே இல்லைன்னு நம்ம நினைக்கலாம். உண்மையிலே நிலவு எங்கேயும் போறது கிடையாது, அங்கேதான் இருக்கும். ஆனால் அவன் மறைக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஆயினும் நுண்ணுடல் மற்றும் பருவுடல் வளர்ச்சி அடையும் பொழுது, முழுசா வளர்ச்சி அடைந்து விட்டால் அவன் துடிப்புடன் செயல்படுகிறான் இல்லையா? ஃபாஸ்டா செயல்படக்கூடிய அந்த உத்வேகம் என்பது அவனிடத்துல உண்டு. பருவுடல் புலன்கள் வளர்ச்சி அடையாத வரையில், அதாவது இந்த ஸ்தூல உடலுடைய புலன்கள் எல்லாமே வளர்ச்சி அடையாத வரையில் நுண்ணுடலில் செயல்படுவது கிடையாது. ஓகே, அவ்வாறு செயல்படலைன்னாக்கா பருவுடல் வளர்ச்சி என்பது இல்லாது இருக்கலாமே ஒழிய அது வந்து மோட்சத்திற்கான மார்க்கம். மோட்சத்துல நிலை பெற்றிருக்கிறார்கள், முக்திக்கு நிலை பெற்றிருக்கிறார், முமுட்சுக்களாக இருக்கிறார் என்பது சொல்வது மிக தவறான ஒரு கருத்து. அர்த்தேஹி அவித்யமானே அபி சம்ஸ்ருதீர் நானி வர்த்ததே தியாயாய்து விஷயான் அஸ்ய ஸ்வப்னே அனர்த்தாகமோ யதா. உயிர் பொருள் கனவு காணும் பொழுது புலனுறும் பொருட்கள் உண்மையில் அங்கே இருப்பது கிடையாது இல்லையா? கண்டிப்பா நம்மளுடைய பிம்பம் கூட நமக்கு சில சமயத்துல வந்து தெரியாது. ஆனா அங்க நாம் ஏதோ செய்து கொண்டிருக்கிற மாதிரி தான் நம்ம கனவுல இருக்கும். we cannot see our own visuals only. எல்லா சமயத்திலுமே இல்லை, எப்பயோ ஒரு இடத்துல நாம எங்கேயோ ஏறி போற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி வந்து எல்லா விஷயங்களிலுமே நாம நம்முடைய செயல்படும் திறமையினால அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே போட்டோ மாதிரி நமக்கு வராது இல்லையா? வீடியோ மாதிரி நமக்கு வராது. ஆயினும் ஒருவனுக்கு உணர்வு பொருட்களோடு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் இல்லையா, நம்ம எல்லாருமே வந்து இந்த புலன்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய காரணத்தினால் அவன் வெளிப்படையாக தோன்றுகின்றான். அது போல வளர்ச்சி அடையாத புலன்களுடைய உயிர் பொருள் இல்லையா, உணர்வு பொருட்களுடன் சரியாக தொடர்பு கொள்ளாமல் இருந்த போதிலும் வெளிப்பாட்டினை அவன் நிறுத்துவது கிடையாது. எப்ப இதெல்லாம் நமக்கு தெரிய வரும்னா, நம்மளும் வந்து ஒரு மிடில் ஏஜ் அப்போ இல்லையா, அந்த யவ்வனத்துல இருந்து அந்த மிடில் ஏஜ்ல நம்ம நிறையவே வந்து வாழ்க்கையில படிப்பினைகள் எல்லாமே நிறையவே நாம கத்துப்போம். ஸோ இந்த இதுல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, ஒருவனுக்கு புலன் உணர்வு பொருட்களோடு, அதாவது பேசுதல், நடத்தல், இதெல்லாமே வந்து புலன் உணர்வு பொருட்கள் இல்லையா, தொடர்பிருக்கின்ற காரணத்தினால் இல்லையா. பேசுதல் என்பது நம்மளோட தொடர்பு இருக்கு, நடக்கிறது இருக்கு இல்லையா, தொடர்றது இருக்கு. இதெல்லாமே வந்து கேட்டல் என்பது இருக்கு, நுகர்தல் என்பது இருக்கு இல்லையா, உண்ணுதல், இதெல்லாமே வந்து தொடர்பு இருப்பதினால் அதாவது அவை வெளிப்படையாக தோன்றுகின்றன. ஸோ இந்த மாதிரி வந்து அதாவது புலனுறவு காரணத்தினால் தான் அவை வெளிப்படையாக தோன்றுகிறது, இல்லைன்னா வெளியில தெரியாது இல்லையா. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோன்றது நம்ம மனசுக்குள்ளேயே தான் இருக்குமே தவிர வெளிப்படையா அந்த புலங்கள் வழியாக தான் நாம் அதை வந்து செயல்படுத்தி நம்மளால வந்து அடுத்தவங்களுமே வந்து புரிய வைக்க முடியும் இல்லையா. ஸோ அதுபோல் வளர்ச்சி அடையாத புலன்களுடைய உயிர் பொருள் புலனுணர்வு பொருட்களுடன் சரியாக தொடர்பு கொள்ளாமல் இருந்த போதிலும் வெளிப்பாட்டினை அவன் நிறுத்துவது கிடையாது. இட் இஸ் நாட் ரிக்வயர்ட் இல்லையா. ஒரு முறை வளர்ச்சி அடைந்த பிறகு இப்போ நம்ம பேசவே கூடாது, சிறு பிள்ளையில நம்ம பேசாம இருந்திருப்போம் இல்லையா. அப்புறம் ஒரு வருஷத்துக்கான பிறகு அம்மா, அப்பா, அத்தை, பாட்டி அப்படின்னு நம்ம அழைச்சுட்டே இருப்போம். பெரியவான பிறகு நம்ம வாயை திறந்தா பேசாமலே நிறுத்தவே முடியாது இல்லையா. ஸோ அது எதை குறிக்கின்றது என்றால், அதாவது வளர்ச்சி அடையாத புலன்களுடைய உயிர் பொருள் புலன் உணர்வு பொருட்களுடன் சரியாக தொடர்பு கொள்ளாமல் இருந்த போதிலும் இல்லையா, வெளிப்பாட்டினை அவன் அப்ப கூட வந்து இந்த பேசும் மழலை இது பாத்தீங்கன்னா தட்டு தடுமாறி எழுந்து நிற்கிறது இல்லையா, தட்டு தடுமாறி வந்து ப்ரொனவுன்சியேஷன் வராது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பேசுறது இல்லையா, அடுத்து வந்து தட்டு தடுமாறி நின்றாலும் நடந்து ஓடுறது, இதெல்லாமே வந்து நம்ம செயல்பட்டு தான் இருப்போம் இல்லையா. வெளிப்பாட்டினை நாம அதாவது அதனுடைய
வாய் வந்து பேசும் உண்ணும், அதை கண்டிப்பா நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றோம் இல்லையா? வெளியில வந்து நம்ம எல்லார் முன்னாடியுமே நம்மளால செய்யக்கூடிய ஒன்றுதான் அது பேசுதல் என்பது இல்லையா? உண்ணுதல் என்பதும் இல்லையா? அடுத்து வந்து நடத்தல் என்பதும் அதே மாதிரி வந்து இந்த கால்களை கொண்டு நடக்கிறது, கைகளை கொண்டு செயல்களை செயல்படுத்துறது, இது எல்லாமே வந்து நிறுத்தவே முடியாது. ஒருவேளை நம்ம வித்தியில இருக்கிறோமா, ஆவித்தியில இருக்கிறோமா, இல்லை மழலை பருவத்துல இருக்கிறோமா, இல்லை வயோதிகத்துல இருக்கோமா அப்படிங்கிறது எல்லாமே கணக்கு கிடையாது. ஆனா நமக்கு செயல்படும் திறன் என்பது பகவானால் வந்து வழங்கப்பட்டிருக்கு என்பதை அது நிறுத்துவதே கிடையாது. அது பாட்டுக்கு அது நடந்துட்டே இருக்கும். சில நேரங்களில் குழந்தையாக இருக்கின்ற காரணத்தினால் அவன் முற்றிலும் தூய்மையான இருக்கின்றான் என்று சொல்வதும் உண்டு இல்லையா? குழந்தையும் தெய்வமும் ஒன்று. ஏன்னா அவனுக்கு அந்த விசிபிலிட்டி கிடையாது. ஆனால் இதில் உண்மை இல்லை அப்படின்னா அந்த புலன்களுடைய செயல்பாடுகள் வந்து வெளிப்படுத்தாத நிலையில் இருப்பதால் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படிங்கிறது வந்து சொல்றது தவறானது. நுண்ணுடல் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பலன் தரும் செயல்கள் 3 உடன்படு நிலைகளில் வந்து தோன்றுகின்றன. அதாவது சூக்ஷ்மம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும் பலன் தரும் செயல்கள் இல்லையா? நாம செய்ய வேண்டிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பதிவு ஆயிருக்கும்னு சொல்லிட்டு உடன்படு நிலைகள் எந்த மாதிரி ஒரு நிலையில அது தோன்றும் என்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று பீஜம் இல்லையா? அதாவது வேர் பகுதி என்று அழைக்கப்படுகிறது. மற்றொன்று கூடஸ்தம், அதாவது ஆசை என்று அழைக்கப்படுகிறது. மேலும் வந்து திரிதொன்று வந்து பலோன்முகம், பலன் தருவதற்குரியது. ஸோ இந்த 3ஐயுமே வந்து நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு செயலை செய்யறோம்னா அந்த செயலுக்குரிய பலன்களை அனுபவிக்கிறதுக்காக நாம அதுக்கான விதையை நாம விதைச்சுட்டுதான் இருக்கும் இல்லையா? அன்றாடம் விதைச்சுட்டுதான் இருக்கும். அதுல சில சமயம் வந்து நாம அதுக்கு அந்த விதை வந்து செடியாகி அதுல வரக்கூடிய வஸ்துக்களை வந்து நாம வந்து உபயோகப்படுத்துவோம். அந்த செடியை வந்து ரட்சித்து காக்கக்கூடிய அந்த நிலையிலுமே நாம செயல்படுவோம். பண்றோமா இல்லையா? கண்டிப்பா பண்றோம். ஸோ அந்த இதுதான் வந்து என்னது? கூடஸ்தம் என்று அழைக்கப்படுகிறது. பற்றுதல் கொள்வது இல்லையா? அது செடி வளரணும், அந்த செடி வந்து கனியை கொடுக்கணும், அந்த செடி வந்து புஷ்பத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து நல்ல மெயின்டைன் பண்றது. ஸோ இதுவுமே வந்து கண்டிப்பாக வந்து தோன்றுகின்றது இல்லையா? மற்றும் பலோன்முகம், அதாவது பலன் அதாவது பலன் தருவதற்குரியது என்று அழைக்கப்படும். வெளி தோன்றும் நிலையானது பிராப்தம் இல்லையா? ஏற்கனவே வந்து செயலில் இருப்பது, அதாவது பிராரப்த நிலையில நாம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியது இல்லையா? மேலும் கூட்டத்திலேயே இருக்கிறது வந்து ஆபிராரப்த நிலையில இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் தான். ஓகே. உணர்வுள்ள அல்லது உணர்வற்ற நிலையில் நுண்ணுடல் அல்லது பருவுடல் செயல்கள் வெளிப்படாது இருக்கலாம். கரெக்ட். ஒருத்தர் கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னா அவங்க காலை எடுத்து வைக்க முடியாது இல்லையா? அடுத்து வந்து அவங்க சூக்ஷ்ம உடல் இயங்கிட்டு இருக்குன்றது அவருக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் தான். ஸோ ஆனால் நமக்கு அது தெரியாது. அந்த கோமா ஃபேஸ்ல இருக்கிறவங்கள பத்தி நமக்கு கண்டிப்பா தெரியாது. ஸோ வெளி தோன்றும் நிலையானது பிராப்தம். உணர்வுள்ள அல்லது உணர்வற்ற நிலையில் நுண்ணுடல் அல்லது பருவுடலின் செயல்கள் வந்து வெளிப்படாது இருக்கலாம் இல்லையா? அதாவது நம்ம ஸ்தூல உடல் மற்றும் வந்து சூக்ஷ்ம உடல் இந்த 2 நிலைகள்ல இருந்து கொண்டு அந்த ஜீவன் வந்து இயங்காமல் இருக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா புலன்களுக்கு ஏற்றவாறு அவன் செயல்படாமல் இருக்கின்றான் என்று அர்த்தம் இல்லையா? இப்ப வாய் பேசியே ஆகணும் அப்படின்னு நினைச்சா கூட அவன் பக்குவம் அடைந்து பேசாமல் இருந்தால் தட் இஸ் த ஹையஸ்ட். அதே வந்து வாய் இருக்கின்றது என்று எதவனாலும் பேசிட்டே இருந்தாக்கா அது நமக்கு வந்து இழிவான ஒரு பாதைக்கு நம்மள இட்டு செல்லும் இல்லையா? உணர்வுள்ள அல்லது உணர்வற்ற நிலையில் நுண்ணுடல் அது பருவுடல் செயல்கள் வெளிப்படாம இருக்கும். ஆனா உண்மையிலே அது செயல்பட்டு தான் இருக்கும் உங்களுக்கு இல்லையா? ஸோ போராடின்னு இருக்கும் சில சமயத்துல. எஸ், நுண்ணுடல் எப்பவுமே இல்லையா? எழுந்து ஓடணும் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து ரொம்ப வருத்தப்படும். ஆயினும் இந்நிலைகளை விடுதலை பெற்ற நிலைகள் என்று அழைக்க முடியும். இதுதான் வந்து அதாவது ஒரு முறை வந்து ஸ்தூலம் சூக்ஷ்மம் வேலை செய்யாம இருக்குன்னா அப்படின்னா பாவ புண்ணியங்களே இல்லைன்னு இருக்கா என்ன? அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. பாவ புண்ணியங்கள் எல்லாமே நாம் ஆற்றக்கூடிய செயல்களால் வர்றது. அதனால அந்த ஒரு நிலையை வந்து நாம புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே. மேலும் ஒரு குழந்தை அறியாமல் இருக்கின்றது என்றால் அதற்கு விடுதலை பெற்ற ஆத்மா என்று பொருள் கிடையாது. அதனுடைய புலன்கள் எல்லாமே வளர்ச்சி அடையாமல் இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் தனியாக மறைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல் உரிய காலத்தில் எல்லாம் வெளிப்படுகின்றன. எஸ், அதாவது ஒரு பெண் வந்து ஒரு 15 வயது ஆனா பெரியவளாராம் இல்லையா? அதே மாதிரி அந்த உடல்நிலைமை மாற்றங்கள் பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி. ஸோ இதெல்லாமே வந்து நாம பார்க்குறோம்.
ஸோ மேலும் எல்லாம் தனியாக அது மறைக்கப்பட்டிருக்கும் சிறு பிராயத்துல. ஆனா வளர வளர எல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்கும். அது போல உரிய காலத்தில் எல்லாமே வெளியப்படும். எந்த சமயத்துல வந்து அது வெளிப்படணுமோ அந்த சமயத்துல கண்டிப்பா அது வெளிப்படும். ஏன் நுண்ணுடலில் சில வெளிப்பாடுகள் இல்லாதிருந்த போதிலும் புலன் இன்பத்திற்கான பொருட்கள் வந்து செயல்படலாம். ஸோ அதாவது இந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து இந்த உந்துதல்களோ எதுவுமே இல்லாம இருந்தா கூட அது வந்து செயல்படும் இல்லையா, அதை நாம உபயோகப்படுத்தும் போது. மேலும் இதற்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் சான்று விந்து தானே வெளியேற்றுதல் என்பதாகும். எக்ஸாம்பிள் இல்லையா, கனவுல வந்து பெண் வரலன்னாலும் அவனுடைய விந்து வந்து தானாகவே வந்து வெளியேற்றப்படுகிறது. ஸோ அப்படின்னா சூக்ஷ்ம நிலையில இருந்து அவங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே அவங்க வந்து வளர்த்துன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைகள்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாம கண்டிப்பா புரிந்து கொள்ளலாம். பருப்பொருள்கள் வெளிப்படாது இருக்கும் பொழுது இங்கே ஜட புலன்கள் செயல்படுகின்றன. எஸ் இல்லையா, இந்த பருப்பொருட்கள்னா இந்த உலகத்துல இல்லையா, ஸோ அது எல்லாமே செயல்படாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆக்சுவலி பருப்பொருள் வெளிப்படாது இருக்கிறது. ஸோ அதை பிசிக்கலி நாம வந்து வெளிப்படுத்தாம இருக்கிறது. சில பேர் ஒரு சூழ்நிலையில என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அங்கே நடக்கக்கூடிய சூழல் வந்து பௌதிக தளத்துல தான் நிகழ்கின்றதெல்லாம். இவர் ஒரு ஆன்மீக தளத்தில் இருந்தால் அங்கே வந்து யாருடைய இதுக்குமே அவர் வந்து பேச மாட்டார், ஃபேவர் பேச மாட்டார். ஸோ அதனால அனைத்துமே இறைவனே பார்த்துக்கட்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். ஆன வரைக்குமே யதார்த்த நிலையிலிருந்து தான் அவங்கள நம்ம விடுபடுத்த முடியுமே தவிர நம்முடைய கருத்துக்களை வச்சு நம்ம அந்த இடத்துல நிறுத்தவே முடியாது இல்லையா. மேலும் இயற்கையின் முக்குணங்கள் நுண்ணுடலில் வெளிப்படாதிருக்கலாம், ஆனால் முக்குணங்களில் மாசு அப்படியே இருந்து உரிய காலத்தில் வரும்பொழுது வெளிப்படுகிறது. எஸ், குழந்தையா இருக்கும்போது அது வெளிப்படாம இருக்கும். ஆனா அதே பருவ வயது மற்றும் வந்து திருமணம் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அது வந்து கண்டிப்பா வெளிப்படுத்தும். ஏன்னா அதற்கேற்ற உடல் மாற்றங்கள் இல்லையா, ஸ்தூல உடல் மாற்றம் இதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி நுண்ணுடலுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் வரும். மேலும் நுண்ணுடல் மற்றும் பருடலின் எதிர் செயல்கள் வெளிப்படவில்லை என்றால் கூட ஒருவன் பௌதீக நிலையில் இருந்து விடுதலை பெறுவது கிடையாது. அதாவது இந்த புலன்கள் வளர்ச்சி அடையாத நிலை இருந்தாலும் கூட அவர்களுமே வந்து விடுதலை பெற முடியாது இல்லையா. நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க குடும்பத்துல மன வளர்ச்சி இல்லாம இருக்கக்கூடிய நபர்களை நாம பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ அவங்களுக்கு எப்பவுமே அந்த மன வளர்ச்சி என்பது இருக்குமான்றது மிகப்பெரிய சந்தேகம். ஆனாலும் அவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே முக்தின்னு நம்ம சொல்லிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதனால நம்ம இதுல என்னென்ன கண்டிஷன் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து முழுதும் வளர்ச்சி அடைந்த பிறகு அந்த ஜீவன் வந்து எந்த தளத்துல இருந்து அவன் செயல்படுகிறானோ அதற்கேற்றவாறு தான் அவன் ஆன்மீகத்திலயா பௌதிகத்திலயா வளர்ச்சி அடைந்து இருக்கின்றான் என்பதை நம்மளால சொல்ல முடியும் இல்லையா. இந்த வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நாம மைண்ட்ல நிறுத்தணும். ஆகையினால் ஒரு குழந்தையும் முக்தி பெற்ற ஆத்மாவும் ஒன்றுதான் என்று கூறுவது வந்து தவறாகும். இட் இஸ் a wrong way இல்லையா அப்படிங்கிறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஏவம் பஞ்சவிதம் லிங்கம் திரிவிட ஷோடச விஸ்ருதம் சேஷா சேதனயா யுக்தோ ஜீவ இது அபிதீயதே. ரொம்ப அழகான ஸ்லோகம் இந்த இடத்துல இருக்கிறது. மமை வாம்சாம் ஜீவ லோகே ஜீவபோத சனாதனஹ மனசேந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. 16 புலன்கள் இல்லையா, அதாவது பஞ்சமகாபூதங்கள் என்பது இந்த ஸ்தூலம். சூக்ஷ்மம்ல வந்து ஸ்தூலத்துல வந்து இன்னும் மேல வந்து இந்த பஞ்சமகாபூதங்களானது. அதுல வந்து ஞானேந்திரியங்கள் இல்லையா, கர்மேந்திரியங்கள் மற்றும் மனசு, இது மூன்றுமே வந்து மிக மிக ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் ஆக்சுவலி இந்த இடத்துல. 5 புலனுகர்ச்சி பொருட்கள், 5 புலன் உணர்வு பொருட்கள் இல்லையா, மேலும் 5 அறிவு புலன்கள் மற்றும் மனம் என்று ஒன்று இணைக்கப்படும் போது அது மொத்தம் 16 ஆகின்றது இல்லையா. இவை உயிருடன் இணைந்து இயற்கையின் முக்குணங்களினால் பாதிக்கப்படுகிறது. எஸ், மனசு என்ன சொல்றதோ அதை வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறது. அதனுடைய சங்கடங்களை எல்லாம் கண்டிப்பா நாம தான் அனுபவிக்கணும். அதனால நம்ம ஒருத்தருக்கு செய்யக்கூடிய தீங்கு வந்து இன்னொருத்தருக்கு வந்து அந்த செய்யக்கூடிய தீங்கு வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த மனிதன் வந்து அனுபவிச்சிருக்கலாம்.
ஆனா அது அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு கிடைச்சிருக்கும். ஆனா நாம அந்த தவறை தெரிந்தே செய்யக்கூடாது. ஏன்னா அந்த பலன்களில் நமக்குமே பங்கு உண்டு. ஓகே, நாம தீயது நினைச்சா நமக்கும் தீயது தான் வரும். நாம் நன்மை நினைத்தால் நமக்கும் நன்மை தான் கிடைக்கும். இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். இவை உயிருடன் இணைந்து இயற்கையின் முக்குணங்களினால். சோ இந்த பிரபஞ்சத்தை ஆள்றது எது? இந்த பிரபஞ்சத்தை ஆள்றது எது? முக்குணங்கள் தான், இல்லையா? எந்த நிலையிலுமே 2 குணங்களுக்கு மத்தியில போட்டி என்பது அதாவது நிலை எப்பொழுதுமே இருக்கும், இல்லையா? இந்த குணத்துல அதை வெளிப்படுத்தலாமா, அந்த குணத்துல வெளிப்படுத்தலாமான்னு அந்த குணாதிசயங்கள் போட்டி போட்டுக்கொள்ளும். ஆனால் அந்த குணாதிசயங்களுடைய செயல்படும் தன்மைகள் பார்த்தீங்கன்னாக்கா நாம நம்முடைய உணர்வுகளுக்கு ஏற்ற மாறும், இல்லையா? மற்றும் முந்தைய ஜென்மத்தினுடைய பலன்களை அனுபவிக்கிறதுக்காகவும் தான் நாம் இந்த இடத்துல வந்திருக்கோம், இல்லையா? அதை நாம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 5 பஞ்சமகாபூதங்கள் மற்றும் ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், மனசு, இந்த 6மே நம்மளை எப்படிப்பட்ட ஒரு நிலையில எடுத்து போய் வைக்கலாமா வைக்கும், இல்லைன்னா கீழே தள்ளி விட்டுரும். ஸோ நாம எந்த குணாசியத்தோடு நம்ம ஐக்கியமா இருக்கோமோ அப்படிப்பட்ட நிலை ஒரு உயிர் வாழி அனுபவித்துத்தான் ஆக வேண்டும், இல்லையா? மேலும் இவை உயிருடன் இணைந்து இயற்கையின் முக்குணங்களினால் பாதிக்க ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் இது கூட உண்டு. இவ்வாறு கட்டுண்ட ஆத்மாவின் தோற்றம் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஸோ வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட். இந்த ஆத்ம நிலையை பற்றி நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். பகவத்கீதையில 15.7 அதாவது பகவான் சொல்றார், மமை வாம்ச ஜீவலோகே, இல்லையா? அதாவது கட்டுண்ட உலகில் உள்ள உயிர்கள் தனது சிதறுண்ட பாகங்களாவர். அதாவது பகவானுடைய நாம் எல்லாருமே மமை வாம்சோ ஜீவலோகே, ஜீவபூத சனாதன, இல்லையா? சனாதன அப்படின்னாலே என்ன அர்த்தம்னாக்கா நித்தியம் என்று அர்த்தம். ஸோ ஜீவபூத அப்படின்றதும் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு, இல்லையா? ஜீவபூத அப்படின்னா இந்த பௌதிக, இல்லையா? அதாவது ஜீவன் என்றால் ஜீவன் தான். அதே மாதிரி பூத என்றால் இந்த உலகத்திற்கு பந்தப்பட்ட ஆத்மாக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இவை உயிருடன் இணைந்து இயற்கை இவை கட்டுண்ட ஆத்மாவின் தோற்றம் புரிந்து கொள்ள இவ்வாறுதான் நம்ம நம்முடைய கட்டுண்ட நிலையை நாம புரிஞ்சுக்கிறோம். கட்டுண்ட நிலையை நாம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நாம் செயலாக்கக்கூடிய விதத்துல. அந்த செயலாக்கறதுக்கு எது மூல காரணம்? 3 குணங்கள், இல்லையா? அந்த 3 குணங்கள்ல நாம சத்துவத்துல ஒரு செயலை செய்யறது மிகவும் நன்று. ஆனா அவ்வாறு செய்யும் பொழுது நாம அதாவது சுத்த சத்துவத்திற்கு நாம முயற்சி பண்ணணும். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு முயற்சி பண்ணணும். அது நம்முடைய முயற்சினால் மட்டுமே செயல்படுத்தணும். ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்ம எப்பவுமே இந்த இடத்துல கட்டுண்ட நிலையில தான் இருந்துட்டே. மேலும் இந்த 6 இந்த மனசு உட்பட இந்த 16 புலன்களோட இந்த ஜீவாத்மா என்பவன் எப்பொழுதுமே துக்கித்திருக்கின்றான் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். இங்கு கூட உயிர் 16 பௌதிக பொருட்களுடன் தொடர்பு கொண்டுள்ளதோடு இயற்கையின் முக்குணங்களினால் மிகவும் பாதிக்கப்படுகின்றன. இதை தவிர்த்து வேற என்ன இருக்கு? ஆக்சுவலி 16 பொருட்கள், மனசு, புத்தி இருக்கு, அகங்காரம் இருக்கு, இல்லையா? 18 ஆயிடுச்சு. அதோட புலன்களின் செயல்கள் ஒரு 5, 18ஓட நம்ம கூட்டும் போது 23. அதுக்கு அடுத்து இன்னொன்னு, அதாவது இந்த பௌதிக குணாதிசயங்களுக்கு அதுல ஒரு பண்பு, அதாவது தோன்றாத ஒரு பண்பு அதையுமே சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த பண்பு எதை டிஃபைன் பண்ணுதுன்னாக்கா நாம எந்த குணாதிசயத்தோட செயல்படுறோன்றதை டிஃபைன் பண்ணோம், இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே சூழ்நிலை 3 விதமான நிலைகளை நம்மளால கையாள முடியும். அது எப்படின்னா அது எந்த குணாதிசயத்தோடு நாம் இருக்கோமோ அவ்வாறு அது செயல்பட ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ கலாவதி மாதாஜி படிக்கிறேன்னு சொன்னாங்க. கலாவதி மாதாஜி படிக்க வேண்டாம் நீங்க அப்படின்னு நான் டைரக்டா சொல்லிட்டேன்னா அது அவங்கள ஹர்ட் பண்ணும், இல்லையா? ஸோ ஐ எம் ஹேவிங் மை ஓன் ப்ரிஃபரன்சஸ். இதெல்லாம் எதனால வருது? ஆவித்தியினால வருது, இல்லையா? அஜ்ஞானத்தால வரக்கூடிய. இல்லைன்னா கலாவதி மாதாஜி நீங்க படிப்பீங்க இருங்கோ அப்படின்னு சொல்றது. அட்லீஸ்ட் அவங்கள நம்ம படிக்கிறதுன்னு அவங்க படிக்கிறதுல நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனா அவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு என்பது நல்கிவிட்டு, இல்லையா? நிறைய ஃப்ரீக்வெண்டா படிக்கிறவங்களுக்கு, கலாவதி மாதாஜி மாத்திரம் கிடையாது, யார் ஒருத்தர் ஃப்ரீக்வெண்டா வாசிச்சுட்டே இருக்காங்களோ அவங்க அடுத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணுன்றத
டிசிஷன் வந்து என் மனசுல வருது. அதனாலதான் இருங்க மாதாஜி அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருக்குமே வாய்ப்பு வரணும். அதே நான் ரஜோகுணத்துல இருந்தா மாதாஜி நீங்க இருங்க இல்லையா, எதுவுமே காரணம் சொல்றது இல்லை. எனக்கு பிடிச்சவங்களை மட்டும் நான் என்ன பண்ணுவேன், எடுத்து அவங்கள மட்டும் வாசிக்க சொல்லுவேன். காரணமே இருக்கா இல்லையா, வித்தவுட் எனி ரீசன். இட்ஸ் அ ஃபுல் ஃபேவரிசம். எல்லாமே வந்து உடல் தளத்துல இருந்து நடக்கிறது இல்லையா. அதே வந்து அஜ்ஞானத்துல இருந்து நாம் செய்யப்படும் போது முழுசா எதையுமே சொல்லாம வந்து இக்னோர் பண்ணிடுறது, இல்லைன்னா அவங்களுக்கு பாதகமா இருக்கக்கூடிய செயல்களை செய்யறது, இதெல்லாம் தான் ஆவித்தியில வரும். ஸோ அதனால இந்த உயிர் எப்படிலாம் செயல்படும் நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா எப்பொழுதுமே இந்த 3 குணாதிசயங்களோட போட்டி நடந்த வண்ணமே இருக்கும். சில சமயத்துல அந்த ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு இல்லையா, சத்வத்தையும் ரஜோவையுமே வந்து தோற்கடித்து வந்து தமஸ் வந்து செயல்படும். சில சமயத்துல வந்து ரஜோ வந்து சத்வத்தையும் தமசையுமே வந்து தோற்கடித்து ரஜோகுணத்தை வெளிப்படுத்தும். சில சமயங்கள்ல ரஜோ மற்றும் தமஸ் குணங்களை தோற்கடித்து சத்வகுணம் வந்து வெளிப்படும். ஸோ நாம செயல்படும் விதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி இல்லையா. ஸோ அதை கொண்டுதான் நம்முடைய குணாதிசயம், நம்முடைய இவர் இந்த மாதிரி நபர் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப மோசமான இப்படிலாம் நம்ம டிஃபைன் பண்றோம்ல, எதை கொண்டு, அவன் செயல்படக்கூடிய விதத்தை கொண்டுதான். ஓகே, உயிர் 16 பொருட்களின் கலப்புடன் இணைந்து ஏற்படும் அருவமாக ஜீவபூதம் என்று கட்டுண்ட ஆத்மா. இங்கேயுமே வந்து ரொம்ப கிளியர் டெஃபனிஷன். நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான் இங்கே வரும் பொழுது அப்படிங்கறது வந்து கிளியர் கட்டா கம்யூனிகேஷன் வந்து கொடுக்கப்பட்டது. ஜட இயற்கையினால் மிகவும் கடுமையாக போராடுகின்றான். எது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலையில இருக்கிறோமோ அது வரைக்கும் நமக்கு போராட்டம் என்பது தொடர்ந்த வண்ணமே இருக்கும். மொத்த வெளி உலக தோற்றமும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் முதலில் கிளர்ச்சி அடைகின்றன, உந்துதல் இல்லையா. சோ இதை செய்தே ஆகணும், அதை வந்து வாங்கியே ஆகணும், இப்படி எல்லாம் நம்ம நினைக்கிறோம் பாருங்க. இதெல்லாமே வந்து உந்துதல்கள். மேலும் இவைகளே உயிரினது வாழ்க்கை நிலைகளாகும். இதுதான் ஒரு ஜீவராசினுடைய வாழ்க்கை நிலை என்பது ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. இவ்வாறு நுண்ணுடல்கள் மற்றும் பரு உடல்கள் மேலும் வந்து சின்ன பிராயம் அப்படியே மீண்டும் வந்து வளர்ச்சி அடைகின்றன. இதற்கான பொருட்கள் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று இல்லையா, ஆகாயம். உணர்வு நிலையில் பார்க்கும்போது இப்பொழுது இதயத்தினுள் உள்ள மூலசக்தியான இயற்கை முக்குணங்களால் கிளர்ச்சி அடைகின்றன. அதன் பிறகே மனம், புலனுணர்வு பொருட்கள், அறிவு பொருட்கள் 5, உலகியல் நிலையில் செய்யப்படும் புலன்கள் 5 போன்றவற்றினால் ஆன உயிரின் நுண்ணுடல் சாத்தியமாகின்றது என்று மத்வாச்சாரியார் கூறுகிறார். இது நம்ம கிளியரா படிக்கணும். ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? நம்ம உடல் வந்து பஞ்ச மகாபூதங்களால் ஆனது. அடுத்து வந்து ஞானேந்திரியங்கள் 5, கண்ணு, காது, நாசி, வாய் இல்லையா, தொடு, புலன், கை, இது வந்து ஞானேந்திரியங்கள். கர்மேந்திரியங்களும் நமக்கு தெரியும் இல்லையா, பிறப்புறுப்புகள், கழிவு உறுப்புகள் மற்றும் கால்கள், இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அதாவது தனித்து இயங்காது. இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரணும், அப்பதான் வந்து நம்ம இயங்க முடியும் இல்லையா. அந்த மாதிரி புலன்களுடைய செயல்கள், அதுதான் புலன்களுடைய பொருட்கள் என்று சொல்லப்படுவது. கண் என்ன பண்ணும், பார்த்தல். காது என்ன பண்ணும், கேட்டல் இல்லையா. நாசி வந்து நுகர்தல். அடுத்து வந்து கைகள் வந்து தொடுதல் இல்லையா. இந்த மாதிரி வந்து நம்ம இந்த 5 வகையுமே நாம வந்து பிரிச்சு வச்சிருக்கோம். ஸோ மேலும் இப்படி இதையும் தாண்டி நமக்கு என்ன இருக்கு, 5 புலன் 20 ஆயிடுச்சு இல்லையா. அடுத்து வந்து மனசு, அகங்காரம், புத்தி, இதெல்லாமே 24 ஆயிடுச்சு. அதோட கலந்து ஒரு ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மாவை இயக்கக்கூடிய பரமாத்மா, இதையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ உணர்வு நிலையில், அதாவது நம்ம உணர்வு கொண்டு இருக்கக்கூடிய நிலையில, அதாவது நாம் எந்த உணர்வுல இருக்கோன்றது அப்புறமா பார்ப்போம். ஆனா நம்ம அட்லீஸ்ட் நம்ம கான்சியன்ஸ் வந்து ஒர்க் ஆகுது இல்லையா. ஸோ நினைவு தப்பி இல்லை, நம்மளால வந்து கேட்க முடியும், பேச முடியும், எல்லாமே முடியும். ஸோ அப்போ இந்த இடத்துல சொல்லப்படுவது என்னன்னா, அதாவது உணர்வு நிலையில் இப்பொழுது இதயத்துள் மூழ்கி மூலசக்தியானது, அதாவது இதயத்தினுள் ஹிருதயத்துல உள்ள மூலசக்தியானது, அதாவது கோர், அப்போ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜி, கோர் எனர்ஜி வந்து எல்லாம் வல்ல இறைவன் வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது இல்லையா. அவர் நம்மளோட இருந்தா மட்டும்தான் நம்ம செயல்பட முடியும். அவர் இல்லை என்றால் நம்ம இந்த ஆத்மா வந்து செயல்பட முடியாது. ஸோ அதாவது பிறகே மனம், புலன் நுகர்வு பொருட்கள் இல்லையா, அறிவு புலன்கள் 5 மற்றும் வந்து
செயல்படும் புலன்கள் 5 இது எல்லாமே வந்து உயிரின் நுண்ணளவு சாத்தியமாக்கின்றது என்பது என்று மத்வாச்சாரி 100% இல்லையா? இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டே வரோம் இல்லையா? ஸ்தூலம் சூக்ஷ்மம் இதெல்லாம் கலந்து செயல்படும் போதுதான் உண்மையிலே இந்த ஜீவன் இயங்கி கொண்டிருக்கின்றான் என்று பொருள். இல்லைன்னா அவன் டெட் பாடி அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபேவச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर के हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम